இனிமேல் நிலநடுக்கமே வந்தாலும் உங்களுக்கு இன்ஸ்டன்ட் அலர்ட் வந்துடும். பட் அது எப்படின்னு தெரிஞ்சுக்க இந்த வீடியோ முழுசா பாருங்க. ஹே गाइस, என் பேர் ஜோ. உங்களுக்கு டெக்ல இன்ட்ரெஸ்டா இருந்தா இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஸோ யூஸ்வலாக ஒரு இடத்துல நிலநடுக்கம் அதாவது எர்த்குவேக் நடக்குதுன்னா அதை மானிட்டர் பண்றதுக்காக யூஸ் பண்ணக்கூடிய டிவைஸ் தான் சைஸ்மோமீட்டர். பட் இந்த டிவைஸை எல்லா இடத்துலையும் வைக்க முடியாது. பட் எல்லா இடத்துலையும் இருக்கக்கூடிய டிவைஸ் வந்து நம்மளுடைய ஸ்மார்ட் போன். இந்த ஸ்மார்ட் போன்ல நம்மளுக்கு தெரியாத நிறைய காம்பனன்ட்ஸ் உள்ள இருக்கு. அதுல ரெண்டு முக்கியமான காம்பனன்ட்ஸ் பாத்தீங்கன்னா, ஒன்னு ஆக்சிலரோமீட்டர், இது வந்து கைரோ சென்சர். ஸோ பேசிக்கா என்ன பண்ணும்னா, இந்த போன் எந்த ஓரியன்டேஷன்ல இருக்குன்னு கண்டுபிடிக்கிற இன்ஃபர்மேஷனை இந்த சென்சர் வந்து ப்ரொவைட் பண்ணும். ஸோ இதோட பிராக்டிகல் அப்ளிகேஷன் நிறைய இருக்கு. அதுல ஒன்னு முக்கியமானது பாத்தீங்கன்னா, இந்த போன் வந்து தரையில இருந்து நான் எடுத்த உடனே இந்த டிஸ்பிளே வந்து ஆன் ஆகுது இல்லையா, இது வந்து இந்த சென்சர் ப்ரொவைட் பண்ணக்கூடிய இன்ஃபர்மேஷனால தான். அது மட்டும் இல்ல, இந்த போன்ல இருக்கக்கூடிய காம்பஸ் கூட இந்த இன்ஃபர்மேஷனால தான் ஒர்க் ஆகுது. ஸோ இப்போ வந்து கூகுள் ஒரு அப்டேட் ரோல் அவுட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ ஒரு இடத்துல எர்த்குவேக் நடக்குதுன்னா அந்த இடத்துல ஒரு அப்நார்மல் இன்ஃபர்மேஷன் இந்த சென்சர்ல ரீட் ஆகும் இல்லையா, இந்த இன்ஃபர்மேஷன் கூகுளோட எர்த்குவேக் சர்வர்ல போகும். அந்த ஒரு போன்ல இருந்து மட்டும் இல்லாம அந்த ஏரியால இருக்கக்கூடிய எல்லா போன்ஸ்ல இருந்து இன்ஃபர்மேஷன் அந்த சர்வருக்கு போயிட்டு அந்த சர்வர் இந்த இடத்துல ஒரு எர்த்குவேக் நடக்குதுன்னு ஒரு கால்குலேட் பண்ணிட்டு அந்த ஏரியா அண்ட் சுத்தி இருக்கக்கூடிய எல்லா ஏரியாவுக்கும் இன்ஸ்டன்ட் அலர்ட் சென்ட் பண்ணுவாங்க. நம்ம இருக்கக்கூடிய ஏரியால எர்த்குவேக்ஸ் நிறைய இல்லைனாலும் நிறைய இடத்துல இந்த மாதிரி டிசாஸ்டர் வந்து ரொம்ப ஃப்ரீக்வெண்டா நடக்கும். ஸோ அந்த மாதிரி இடத்துக்கு எல்லாம் இந்த அப்டேட் ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். சோ இதுக்கு பேரு ஆண்ட்ராய்டு எர்த்குவேக் அலர்ட் சிஸ்டம். இது ஃபர்ஸ்டா கிரீஸ்லயும் நியூசிலாந்துலயும் தான் இம்ப்ளிமெண்ட் பண்ணாங்க. சோ இத தொடர்ந்து போன வாரம் டர்க்கி, பிலிப்பைன்ஸ் போன்ற 7 கண்ட்ரில இத வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணிருக்காங்க. சோ இது மட்டும் இல்லாம எங்க எர்த்குவேக்ஸ் ரொம்ப ஃப்ரீக்வெண்டா நடக்குதோ அந்த ஏரியால எல்லாம் இந்த அப்டேட்டை ரொம்ப சீக்கிரமா ரோல் அவுட் பண்ணிட்டு இருக்காங்க. சோ இந்த ஃபீச்சரை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களோட ஒபினியனை கீழே கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. சோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும் நம்புறேன். யூஸ்ஃபுல்லா இருந்துச்சுன்னா இந்த வீடியோ லைக் பண்ணி உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இதற்கு இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐகானை கிளிக் பண்ணிக்கோங்க. மீண்டும் இன்ட்ரெஸ்டிங் எபிசோட்ல பார்க்கலாம். நான் உங்க டெக் நண்பன் ஜோ.